நான் ஸ்டாப் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபிஷ் ஃப்ரை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையான பொருட்கள்: ஃபிஷ், சில்லி பவுடர் 3 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூனு, கரம் மசாலா தூள் 1 ஸ்பூனு, சால்ட்டு தேவையான அளவுக்கு, இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூனு, ஆயில் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு. வாங்க ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதில் உள்ள சாறு மட்டும் எடுத்துக்கலாம், அந்த திப்பி வேண்டாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, மீனில் ஒட்டாத. அப்புறம் மீனில் தடவிடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மீன்லேயும் தடவிடலாம். இப்போ எல்லா மீன்லேயும் தடவியாச்சு. இது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருங்க. பேன் சூடானதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஆயில் சூடாயிடுச்சு. மீன் போட்டுருங்க. இப்போ ஒரு சைடு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ ஒரு சைடு திருப்பிடுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்துடலாம். ஃபிஷ் ஃப்ரையை நான் சர்வ் பண்ணிட்டேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.